Hare Rama, Hare Rama, Hare Krishna. Hare Krishna, Hare Krishna, Krishna Hare Hare Rama, Hare Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare Rama, Hare Krishna. எல்லாருக்கும் நம்ம இன்னைக்கு நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல நம்ம தேசாமிருத்தம் இல்லையா, அதுல நம்ம இன்னைக்கு முன்னுரை, அதே மாதிரி இந்த ஒன்னாவது டெக்ஸ்ட்ல இருக்கிற இதெல்லாம் நமக்கு என்ன இருக்குன்னு பார்க்க போறோம். ஓகே, ஸோ முன்னாடி லெட்டர்ஸ் போகிற ப்ரேயர்ஸ். ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकम्। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्ते। सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी कृपानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामी इति नामिनि। नमस्ते सरस्वती देवी गौरवाणि प्रचारिणि निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणि। श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्तवृंद। எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे ஸோ कृष्णा இல்லை, प्रभु जी। ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணுங்க. போன கிளாஸ்ல சொன்னாலே எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணுங்க. ஓகே, வெளியே இருந்தீங்க இல்லை உடம்பு முடியலன்னா ஓகே, பட் அதர்வைஸ் எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணுங்க. நம்ம இப்போ லெவல் 3க்கு வந்தாச்சு. நம்ம லெவல் 3 எல்லாம் சீரியஸ் ஸ்டடீஸ் இல்லையா. நம்ம பகவானை பற்றி ரொம்ப டீப்பாக படிக்க போகிறோம். ஸோ நம்ம we should have interactions. இது கிளாஸ் மாதிரி நான் ஒன்று சொல்லி நீங்கள் ஒன்று கேட்கறது மட்டும் இல்லாமல் இன்டராக்டிவாக நம்ம இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, அதாவது அந்த படம் பார்த்தீங்க, பேக்ரவுண்ட் என்ன போட்டிருக்கேன், இது யாருக்கா சொல்ல முடியுமா இது என்ன பேக்ரவுண்டுன்ட்டு? என்னுடைய பேக்ரவுண்ட் என்ன கொடுத்துருக்கேன் பார்க்க முடியும், உங்களுக்கு தெரியுதா என்னன்ட்டு? இது என்ன சீன் இது யாருக்கு சொல்ல முடியும்? எல்லாரும் பார்த்துருப்பீங்க. தீட்சை வாங்காத பிரபு. தீட்சை வாங்கிறது இல்ல, உபதேசம். ஓகே, தீட்சை இல்ல, உபதேசம். ஓகே, அது ஒரு க்ளூ. ஓகே, பரிஷத் மகாராஜா உபதேசம் கேட்கறது. பரிஷத் மகாராஜா உபதேசம் கேட்கறது அதுவும் இல்ல. உபதேசம் நீங்க பரிஷத் மகாராஜோட டாபிக் கரெக்ட். பரிஷத் மகாராஜா என்ன டாபிக்ல உபதேசம் அவருக்கு சுகதேவ கோஸ்வாமி கிட்ட கிடைச்சது? பாகவதத்தை இல்லையா. அதுக்கு அந்த டாபிக் கரெக்ட். ஸோ இந்த சீனாரியோ வேற யார் சொல்ல முடியும்? ஓகே, சங்கரன் பிரபுஜி சொல்றீங்களா? ஓகே, ஃபைன்.
சரி, நான் இன்னைக்கு நான் ஸ்ரீ சொல்றது என்னன்னா, ஸ்ரீ சுகன் மகரிஷி. கரெக்ட், சுக மகிழ்ச்சி. என்ன சவுனக முனிவர்கள் கிட்ட வந்து சுக்குதேவ கோஸ்வாமி வந்து எதை பத்தி பேசுறாரு, பாகவதத்தை பத்தி. எப்படின்னா, இந்த சவுனக ரிஷிகள் எல்லாரும் வந்து ஒரு 1000 வருஷம் வந்து தவம் பண்ணி மனித குலத்துக்கு நல்லது பண்ணி, என்ன மனித குலத்துக்கு எதெல்லாம் நல்லது அதை பத்தி வந்து யார்கிட்ட கேட்கிறாரு, சூத்த கோசாமி கிட்ட கேட்கிறாரு. இந்த இது ஸ்தானத்துல வியாசபீடம் சொல்லுவாங்க. வியாசபீடம்னா குருவுக்கு ஒரு ஸ்தானம் கொடுத்து அந்த ஸ்தானத்துல குருவை அமர வைத்து அவர்கிட்ட இருந்து அவர்கள் வேண்டுகிறார்கள். என்ன வேண்டுகிறார்கள்? பாகவதத்தை பத்தி எடுத்து கூறுங்கள் அப்படிங்கிறது. ஸோ அவங்க எப்படி இருக்காங்க பாருங்க, ஆவலோட இருக்காங்க. எல்லாரும் ரொம்ப ஆவலோட, ரொம்ப பணிவோட வந்து இருக்காங்க. அப்படியே எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு சூத்த கோசாமி என்ன சொல்றாருன்னு சொல்லி அது கேட்கறதுக்கு ஆவலோட இருக்காங்க, ரொம்ப பணிவோட இருக்காங்க. ஸோ இதே மூட்ல தான் நம்ம கிளாஸ்ல நம்ம வந்து ஆவலோட இருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம படிக்கிற லெவல் 3 வந்தாச்சு. நம்ம பிலாசபி, நம்ம பக்தியை பத்தி இன்னும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். அந்த ஆவலோட எல்லாரும் வந்திருக்கீங்க. ஸோ அதே ஆவலோட கேட்கறதுக்கு நீங்க இருக்கீங்க. இப்போ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நேருக்கு நேர் இருக்காங்க. அதனாலதான் சொல்றேன் நான், நம்ம எல்லாரும் வந்து வீடியோ எல்லாரும் ஆன் பண்ணி ரொம்ப ஆவலோட கேட்கறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு இன்ட்ராக்ஷன், ரொம்ப இன்ட்ராக்டிவ் செஷனாக இருக்கும். இப்போ நான் சொல்றது மட்டும் இல்லாம நீங்க அது சொல்றது என்னான்ட்டு நீங்க உட்கொண்டு அதை அதுல இருக்கிற டவுட்ஸ், இல்லை அதை பத்தி ஏதாச்சும் அபிப்பிராயங்கள், இல்லை நடைமுறைக்கு நீங்க அதை எப்படி வந்து ஈடுபடுத்த போறீங்க, இதெல்லாம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ரொம்ப டீட்டெயில்டு இன்டராக்டிவ் செஷன்ஸா நம்ம இருக்கலாம். அதனால தான் நான் வந்து போன செஷன்ல சொன்ன மாதிரி எதுவுமே வந்து எல்லாருக்கும் வந்து எல்லாம் தெரியணும்னு கிடையாது. இப்போ எனக்கும் வந்து எல்லாம் தெரியணும்னு நான் சொல்லவே மாட்டேன். பிகாஸ் நான் எனக்கு குருக்கள் என்ன சொன்னாங்க அதை மட்டும் கேட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ எனக்கு தெரியாது நிறைய இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதை பத்தி பேசாம எல்லாம் கலந்துரையாடி நம்ம இதை நம்ம இந்த நெட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இந்த லெவல் 3 எல்லா சப்ஜெக்டும் அப்படிதான் நம்ம நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஓகே, ஸோ அது மாதிரி ஐ எக்ஸ்பெக்டிங் யூ இன்டராக்டிவ் செஷன். அதே மாதிரி ஐ வாண்ட் ஆல் ஆஃப் யூ இந்த வீடியோஸ் எல்லாம் ஆன் பண்றது. சரி, இன்னைக்கு வந்து நீங்க ப்ரிப்பேர்டா இல்லைனாலும் பரவாயில்ல, டெஃபினட்டா அடுத்த செஷன்ல எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணுங்க. எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணி நம்ம இந்த இன்டராக்டிவா இருக்கும், இப்போதான் ரொம்ப அதோட எஃபெக்ட் இருக்கும். ஓகே, ஸோ இன்னைக்கு யாரெல்லாம் முடியுமோ எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணுங்க. டெஃபினட்டா நெக்ஸ்ட் செஷன்ல இருந்து எல்லாரும் ப்ளீஸ் வீடியோ ஆன் பண்ணுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம போன செஷன்ல நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, ஓகே, செக்ஷன் பத்தி ரொம்ப சின்ன அளவுல எடுத்து கூறணும். அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் பக்தி ரிக்ஷா கிளாஸ் அட்டன் பண்ணீங்க, நீங்க எல்லாம் கலந்துரையாடுனீங்க. அதுல இருந்து சொல்லும்போது நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு என்ன, உபதேசா இல்லையா, அதை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? என்ன நீங்க அந்த போன செஷன் நீங்க இந்த பக்தி ரிக்ஷால நீங்க என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க உபதேசாமிருத்தால? ஏதோ 1-2 பாயிண்ட், தெரிஞ்ச பாயிண்ட் சொல்லுங்க. எல்லாம் தெரியணும்னு கிடையாது. 1-2 பாயிண்ட் உங்களுக்கு என்ன அதை பத்தி தெரிஞ்சது, புரிஞ்சது, அதை பத்தி சொல்லுங்களா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க பிரபு. நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ரூப கோஸ்வாமி, நாம் எப்படி பக்தி தொண்டை ஆற்ற வேண்டும், எப்படி பக்தி செய்ய வேண்டும் வந்து ஒரு கண்ணோட்டம் அப்படின்ற சொல்லிருக்கீங்க. அது மட்டும் தான் நான் இருக்கேன். ஓகே, எல்லாரும் போன இது பக்தி ரிக்ஷா செஷன் அட்டன் பண்ணீங்களா? போன திங்கட்கிழமை இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஓகே, அட்டன் பண்ணலனாலும் பரவாயில்ல, இந்த திங்கட்கிழமை எல்லாரும் அட்டன் பண்ணுங்க. ரேவதி மாதாஜி எத்தனை மணிக்கு வச்சிருக்கீங்க ரிக்ஷா? Monday 8 to 9. ஓகே, மண்டே 8 Monday 8 to 9. இதே லிங்க் தான் இல்லையா? Yes. லிங்க் வேற இல்ல, வேற லிங்க் இல்ல, வேற லிங்க், Zoom லிங்க். ஓகே ஓகே ஓகே. மாதாஜி வந்து குரூப்ல போடுவாங்க வேற ஒரு ஜூம் லிங்க், அந்த ஜூம் லிங்க்ல ஜாயின் பண்ணணும். ஓகே, எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா நீங்க வந்து சீனியர் டிவோட்டிஸ் கிட்ட எல்லாம் கேளுங்க. பபிதா மாதாஜி, நிவேதிதா மாதாஜி, இந்த சேது லட்சுமி மாதாஜி இவங்க எல்லாம் கேளுங்க.
ரேவதி மாதாஜிட்டே கேளுங்க. நாங்க வந்து இதை பத்தி டீப்பா நாங்க புரிஞ்சுக்கிட்டு அதை பத்தி என்ன சொல்றது ஃபுல் டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைச்சதே இது பக்தி விஷானால தான். நாங்க கிளாஸ்ல நடந்ததெல்லாம் இன்னைக்கு வந்து இந்த பக்தி விஷால எல்லாரும் நாங்க கலந்து விளையாடுவோம். அப்புறம் புக்கு வச்சு இன்னும் டீப்பா வந்து நாங்க டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்புறம் வந்து என்னெல்லாம் கொஸ்டின்ஸ் இருக்கலாம், என்னெல்லாம் வந்து அதுக்கு ஆன்சர்ஸ் என்ன, அப்படி எல்லாம் படிச்சதுனால தான் எங்களுக்கு கொஞ்சம் டீப்பா எல்லாம் புரிய ஆரம்பிச்சுது. ஸோ நீங்களும் எல்லாரும் வந்து இந்த மண்டேஸ் ஈவினிங் 8 to 9 அந்த இதுல கலந்துக்கிட்டு கொஞ்சம் டீப்பா எல்லாம் இது தெரிஞ்சுக்க பாருங்க. ஓகே, அது வந்து ஒரு மேண்டட்டரி மாதிரி நினைச்சுக்கோங்க, கிளாஸ் மாதிரி. அதையும் அவ்வளோ சீரியஸா எடுக்கணும் நீங்க பக்தி விஷா. ஓகே, அது பக்தி விஷால எப்படின்னா ஒரு பக்தி விஷா லீடர் இருப்பாங்க. அவங்க வந்து நீங்க எல்லாரும் வந்து உங்களுடைய டவுட்ஸ் கேட்கலாம். ஆனா அவங்க வந்து இந்த பாடத்தை நம்ம கிளாஸ்ல என்ன எடுத்தோம் அந்த பாடத்தை பத்தி பேசுவாங்க. அப்புறம் நம்ம வந்து அதை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, டிஸ்கஸ் பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணுங்க. கொஸ்டின் என்ன வரலாம், எக்ஸாம் இருந்தா அப்புறம் என்ன ஆன்சர்ஸ் இருக்கும், இதெல்லாம் நீங்க அதில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, மண்டே ஜாயின் பண்ணுங்க, நாட் அ ப்ராப்ளம். ஹரே இப்போ நம்ம கிருஷ்ணா மீண்டும் பக்தி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க இந்த மாதாஜி. நெக்ஸ்ட் ஆஃப் டிவோஷன், ஹரே நெக்ஸ்ட் ஆஃப் கிருஷ்ணா. இன்ஸ்ட்ரக்ஷன் முன்னமே இவர் பட்னாதாஸ் சிங்காரம் செல்வன் பிரபுஜி எடுத்துக்கிறார் பிரபுஜி. நாங்க புக்கெல்லாம் வாங்கியிருக்கிறோம். ஓகே ஓகே ஃபைன். ஓ வெரி குட் வெரி குட். அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப ஆமா ஈஸியா பிரபுஜி, இருக்கும். அப்போ ஆமா எல்லாம் பிரபு, நம்ம படிக்கிறது ஆமா திருப்பி பிரபு. ரிவிஷன் மாதிரி தான். ஆமா. அப்போ மாதாஜி உங்ககிட்ட இருந்து நான் நிறைய இதெல்லாம் என்ன சொல்றது டிஸ்கஷன்ஸ் உங்ககிட்ட இருந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். ஓகே, பை படிச்சுட்டு காட்ஸ் நீங்க கிரேஸ், டிஸ்கஸ் பை பண்ணலாம். காட்ஸ் ஏன்னா கிரேஸ் பிரபுஜி. பரீட்சித் ம், மகாராஜா கேட்கிறாராம் பிரபுஜி, ஆமா. மக்களால் தங்களின் புலன்களை கட்டுப்படுத்த ம். முடியவில்லை என்றால் அவர்கள் ஏன் பிராயச்சித்தங்களை மேற்கொள்கிறார்கள் என்று கேட்கிறாராம். உதாரணம் சொல்றாரு, திருடனா தன்னை ம். போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும், அப்புறம் ஏன் தொடர்ந்து அந்த திருட்டை செய்யறான் அப்படின்னு கேட்கிறாரு. புத்தியில குறைஞ்சவன். அதெல்லாம் பார்க்க போறோம் நம்ம. ஹரே கிருஷ்ணா பிரபு. அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண போறோம் நம்ம. ஹரே ஆமா. கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது ரொம்ப டீப் சப்ஜெக்ட் இதெல்லாம். இதுல இருந்து நமக்கு நிறைய ஆன்சர்ஸ் கிடைக்கும். நம்ம ஒரு காரியம் செய்யும் போது ஏன் தெரிஞ்சுட்டு தப்பு பண்றோம் அதெல்லாம் நம்ம படிக்க போறோம். வெரி குட் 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 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இப்போ இந்த செஷன் இந்த ஃபார்முலா நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல என்னெல்லாம் வந்து பிரபுபாதர் சொல்லியிருக்காரு அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸ்லோகம் என்ன இருக்கிறாங்கிறதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் இப்போ. ஓகே, ஸோ எந்த இடத்துல வேணா நீங்க என்ன ஸ்டாப் பண்ணிட்டு நீங்க டீட்டெயில்ஸ் கேட்கலாம். நம்ம அந்த இடத்துல ட்ரை டு கிளாரிஃபை ஆல் த டவுட்ஸ். ஓகே, எல்லாருக்கிட்டையும் இன்னொரு இது கிளாஸ்க்கு என்ட்ராக்கு முன்னாடி எல்லாருக்கிட்டையும் நெட்ராப் இந்த தேசாமிர்தம் புக் இருக்கா? இந்த L3யோட செட்டு நீங்க வந்து இங்க இது வாங்கிடுங்க. ஏன்னா உங்களுக்கு தமிழ்ல எல்லாம் வாங்கினா தான் உங்களுக்கு அது இது இருக்கும். ஏன்னா இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன் வந்து ஆன்லைன்ல அவ்வளவா கிடையாது. நான் தேடி பார்த்தேன். ஸோ நீங்க வந்து இந்த செட்டு நம்ம அவ்வளோ காஸ்ட்லி ஒன்றும் கிடையாது. நீங்க வந்து அது டெம்பிள் லிங்க்ல இருக்கும். இந்த மாதிரி L3 புக் செட், இந்த நெட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், அப்புறம் அது வந்து உதயசாமிர்தம், அப்புறம் வந்து நெட் ஆஃப் டிவோஷன் பக்தி ரசாமிர்த சிந்து, அப்புறம் வந்து ஈசோபினிஷத்து, இதெல்லாம் ஒரு செட் இருக்கு கம்ப்ளீட்டாக லெவல் 3 செட் அப்படின்ட்டு. அது என்னன்னு ஒன்று எல்லாரும் வாங்கிட்டீங்கன்னா நான் கிளாஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா. இப்போ அந்த உபதேசாமிர்தம் அப்படின்னு சொல்லும்போது என்ன, உபதேசம் இல்ல அமிர்தத்தை உபதேசிக்கிறார். இந்த உபதேச அமிர்தம் யார் எழுதுனா, யார் நம் கழித்திருக்கிறார் சொல்ல முடியுமா? உபதேச அமிர்தம் நமக்கு யார் அளித்திருக்கிறார்? ரூப கோஸ்வாமி. ஹரிபோல். ரூப கோஸ்வாமி. ரூப கோஸ்வாமி நமக்கு உபதேச அமிர்தம். ஸோ ரூப கோஸ்வாமியை பத்தி நம்ம யாராச்சும் சொல்ல முடியுமா? ரூப கோஸ்வாமி பத்தி அவர் யாரு என்ன அப்படின்ட்டு கொஞ்சம் வெளிப்பாடு யாருக்கு வச்சிருக்கா? கேன் யூ சே ஹூ இஸ் ரூப கோஸ்வாமி, அவரோட பேக்ரவுண்ட் என்னன்னு தெரிஞ்ச அளவுக்கு.
ஓகே. ஸோ பிரபுஜி சொன்ன மாதிரி இந்த உதயசாமர்த்தம் நமக்கு அளித்தவர் ரூப கோசாமி. ரூப கோசாமி பார்த்தீங்கன்னா சட் கோசாமி சொல்லுவாங்க. 6 கோசாமி இருந்தாங்க. அந்த கோசாமிகள்ல ஒருவராக இருந்தார். அவர் எல்லா கோசாமிகளுக்கும் தலைவர் அப்படின்ட்டு. கோசாமின்னு என்னன்னு தெரியுமா? நீங்க பகவத்கீதையில அது பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. கோசாமி அப்படின்னு என்ன? சுவாமின்னா என்ன? புலன்களை அடக்கியவர்கள் பிரபு. கோ அப்படின்னா புலன்கள். ஓகே. சுவாமி அப்படின்னு சொன்னா மாஸ்டர். நம்ம பாத்தீங்கன்னா எல்லாரும் சாமி எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டுல சாமின்னு அப்படி மற்றவர்களை நம்ம கிரீட் பண்றதே அது ரொம்ப பண்பு இல்ல, பண்பாடுல ஒரு அம்சம். சாமி எப்படி இருக்கீங்க அப்படின்னு. சாமி அப்படின்னா மாஸ்டர், நம்ம பணிவை காமிக்கிறது மாஸ்டர். அதே மாதிரி மாஸ்டர்னு சொல்லும்போது கண்ட்ரோல் அப்படின்ட்டு நம்ம. கோ அப்படின்னு என்னன்னா நம்மளுடைய சென்சஸ், புலன். ஸோ புலனை யாரு கண்ட்ரோல் பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ணுறாரோ அவங்களதான் கோசாமி அப்படின்னு சொல்லு. ஸோ கோசாமி, ரூப கோசாமின்னு சொல்லும்போது அவர் பேர் ரூப கோசாமின்னா அவர் மனதை கட்டுப்படுத்தக்கூடியவர், உயர்ந்த நிலையில் இருக்கு. சார் கோசாமிஸ் பார்த்தீங்கன்னா அவர்கள் புலன்களை கட்டுப்படுத்திய உன்னத ஸ்தானத்தில் இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லி. அவர்கள்லாம் சைத்தன்ய மகாபிரபுடைய சீடர்கள், அந்த டைரக்ட் சீடர்கள். சைத்தன்ய மகாபிரபுவோட டைரக்ட் சீடர்கள். அவர் தான் நமக்கு இந்த பக்தி ரவசாதம் சிந்து, அது மாதிரி உபதேசாமிர்தம் இதெல்லாம் நமக்கு அளித்தவர் அவர்தான். அவருக்கு எப்படி யார் இந்த ஞானத்தை வழங்கினார் அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபு அவருக்கு அந்த ஞானத்தை அவருக்கு அளித்தார். ஓகே. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நம்ம இந்த கௌடிய வைஷ்ணவர்கள் எல்லாரும் ரூப கோசாமியோடைய இந்த பிரின்சிபிள்ஸ் கோட்பாடுகளை நம்ம எல்லாரும் பின்பற்றுகின்றோம். இதெல்லாம் நம்ம இப்போ இந்த முன்னுரை படிக்கும்போது இதெல்லாம் படிக்க போறோம் நம்ம. ஸோ இதுல இந்த உபதேசாமிர்தம் அப்படின்ட்டு எதை கவர் பண்ணுது அப்படின்னா நம்மளோட மனித வாழ்க்கையின் நோக்கம் என்ன? மனித வாழ்க்கையின் நோக்கம் என்ன? நமக்கு எல்லாம் நம்ம என்ன, நம்மளோட நோக்கம் என்ன? நம்மளுடைய வாழ்க்கை நோக்கம் என்ன? ஹரே கிருஷ்ணா. மனித வாழ்க்கை பகவான் கிருஷ்ணரை சென்றடைவது, பகவானை சென்றடைவது. எதனால நமக்கு அது நோக்கமா இருக்கணும்? நாம பகவான் கிட்ட இருந்தா பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட் கிருஷ்ணா. அதனால மீண்டும் நம்ம அவர்கிட்ட தான் போகணும். ஸோ அதுக்கு நமக்கு தன்னுணர்வு தேவை. தன்னுணர்வு அப்படின்னா என்ன அப்படின்னா நாம் பகவானுடைய நித்திய சேவகன். ஏனென்றால் பிரபுஜி சொன்ன மாதிரி நாம் எல்லாம் பகவானின் விண்ணப்பகுதிகள். இந்த எல்லா உயிரினங்கள், எல்லா ஜீவாத்மாக்களுக்கு பார்த்தீங்கன்னா பகவானுடைய விண்ணப்பகுதிகள் அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம இதை எங்க பார்த்தோம்? நம்ம பகவத்கீதையிலே பார்த்தோம் இல்லையா? சாப்டர் 2லயே பார்த்தோம். என்ன பார்த்தோம்? தட் இஸ் இந்த உடல் வேறு ஆத்மா வேறு அப்படின்னு பார்த்தோம். ஸோ நம்ம ஆத்மாவுடைய ஏன் இந்த உலகத்துல பிறந்தோம் சொல்ல முடியுமா யாராச்சும்? ஆனந்தி மாதாஜி இல்ல பாக்யலட்சுமி சொல்லுங்க ஆனந்தி மாதா சொல்லுங்க. நம்ம ஏன் நம்ம இந்த பூமியில் நம்ம பிறந்திருக்கிறோம்? நம்முடைய இச்சையால பிறந்திருக்கிறோம். இச்சையால. கர்மாவும் சரி, இச்சைனாலும் சரி. நம்ம இந்த கர்மா நமக்கு எங்க இருந்து கிடைச்சது? இதற்கு முன்னாடி இருக்கிற பிறவியில இருந்தது. இதுக்கு முன்னாடி அப்படி பார்த்தா நம்ம பகவானின் பின்ன பகுதிகள் அப்படின்றோம். பகவானின் பின்ன பகுதி இருந்தா நம்ம பகவானோட தான் இருந்திருக்கணும். எங்க நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல, ஆன்மீக உலகத்துல தான் நம்ம இருந்திருக்கணும். நம்ம ஏன் இந்த பௌதிக உலகத்துக்கு வந்திருக்கோம்? எழில்குமார் மாதாஜி, பிரபுஜி என்ன நினைக்கிறீங்க? நம்ம ஏன் இந்த ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. கர்மா பிளஸ் நம்ம செய்யற நம்மளோட செயல்கள்
ஆமா, நம்ம செயல்கள் எல்லாம் இங்கே வந்த பூலோகத்துல வந்த தான் நம்ம இந்த செயல்கள்லாம் நடக்குது. நம்ம வந்து பகவானுடைய பின்ன பகுதிகளா நம்ம வந்து கோலோகத்தில் இருக்கிறோம் இல்லையா? நம்ம ஆன்மீக உலகத்தில் இருக்கும் பொழுது அந்த தவறான செயல் செய்ய மாட்டோம் இல்லையா? நம்ம வந்து பகவானுடைய இருக்கிறோம் நம்ம ஆன்மீக உலகத்துல. நம்ம ஆன்மீக உலகத்திலிருந்து எப்படி நம்ம இந்த பௌதிக உலகத்துக்கு வந்தோம்? பாக்கியலட்சுமி மாதாஜி, நீங்க சொல்றீங்களே என்னன்ட்டு. ஏன் நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்துக்கு வந்திருக்கோம், ஆன்மீக உலகத்தில் இருந்து? அதான் முற்பிறவியின் என்ன கர்மம் தான் நினைக்கிறீங்க? எனக்கு தெரியுது. முற்பிறவியின் கர்மம் தான் எனக்கு ஆமா, தோணுது பிறவி பிரபுஜி. வந்து ஆமா, முப்பிறவி நம்ம பிறவி எடுக்கிறது எங்க பௌதிக உலகத்துல தான். ஆன்மீக உலகத்துல நிச்சயம் இல்லையா? ஆன்மீகத்துல இருந்து நம்ம பகவானின் பின்ன பகுதியை சொல்லும்போது அங்கிருந்து பகவானோட பின்ன பகுதிகள்னா பகவானோட தான் நம்ம இருக்கணும். நம்ம எப்படி இந்த பௌதிக உலகத்துக்கு வந்து விழுந்தோம்? புலன் இன்பத்தை ஃபுல்ஃபில் பண்றதுக்காக கரெக்ட். புலன் இன்புக்கு வந்து நம்ம புலன்கள் எங்க வரும்? நமக்கு அந்த இன்பம் எங்க வரும்? பௌதிக உலகத்துல வந்த அப்புறம் தான் அந்த புலன் இன்பம் இல்லையா? ஆமாங்க. இந்த புலன்கள் நமக்கு எங்க உருவாகிறது? பௌதிக உலகத்தில் வரும்போது. ஆன்மீக உலகத்தில் இருக்கும்போது எப்படி அது நினைக்கிறீங்க? புலன்ப ஒவ்வொரு ஆத்மா மாயினால் நமக்கு இல்லையா? புலன் இன்பத்தில் ஈடுபாடு நமக்கு. சொல்லுங்க. பிரபுஜி, ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு சுதந்திரம் இருக்குதுன்னு சொன்னீங்க. அந்த சுதந்திரத்தை பகவான் வந்து சாங்ஷன் பண்றாரு. அந்த ஆத்மா வந்து நம்ம பூமியில பிறக்கணும்னு விருப்பப்பட்டா பகவான் அதை சாங்ஷன் பண்ணி நீங்க பூமியில பிறக்கலாம், நீங்க போயிட்டு அந்த புலன் பெண்முகத்தை அனுபவிக்கலாம், உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு அதையும் பகவான் தான் சாங்ஷன் பண்றாரு அப்படின்னு சொன்னீங்க பிரபுஜி. க்ளோசர் ஆன்சர் வந்து மேபி க்ளோசர். ரைட் ஆர் ராங். இல்ல க்ளோசர் டு தி திங். இது ரைட், இது ராங் கிடையாது. கொஞ்சம் புரிதல் தான். டோன்ட் வரி, எவ்ரிதிங் இஸ் ரைட். ஓகே, டோன்ட் வரி. ஓகே. ஆமா, இது எப்படின்னா, இது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாம் பிரபுஜி சொன்ன மாதிரி நமக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு லிமிட்டட் ஃப்ரீடம் இருக்கு. எல்லா ஆத்மாக்களும் வந்து ஒரு லிமிட்டட் ஃப்ரீடம் இல்லையா? அந்த ஃப்ரீடம் என்ன? அதனால என்ன, பகவான் அந்த ஃப்ரீடத்துல என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து பகவான் வந்து அது விருப்பத்தை வந்து அதை வந்து நடத்துகிறார். ஸோ நம்ம எல்லாம் இங்க இருக்கும்போது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், ஆன்மீக உலகத்தில் இருக்கும்போது நம்ம பகவானை பார்க்கும்போது பகவானுடைய அந்த ஒப்புலன்சஸ் இல்லையா, அந்த இதெல்லாம் நம்ம பார்க்குறோம், ஐஸ்வர்யங்கள் எல்லாம் பார்க்குறோம். நமக்கு தெரியும் பகவான் தான் சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்ட்டு. ஸோ அந்த சுப்ரீம் என்ஜாயரை நம்ம பார்க்கும்போது நம்ம மனசுல இந்த லிமிட்டட் ஃப்ரீடத்தை யூஸ் பண்ணும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்மனா ஒரு சின்ன ஒரு ஆசை, ஓ பகவானுக்கு இந்த மாதிரி இருக்கு, ஐஸ்வர்யங்கள் இருக்கு, அவரு வந்து எல்லாம் என்ஜாய் பண்றாரு, நம்மளும் அந்த மாதிரி என்ஜாய் பண்ண எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நம்ம மனசுல ஒரு சின்ன ஒரு ஆசை வந்தது. அந்த சின்ன ஆசை வந்த உடனே பகவான் என்ன சொல்றாரு? ஓகே, கோ அண்ட் என்ஜாய் அப்படின்னு சொல்லி அவர் அமுச்சு விடுறாரு. எங்க அமுச்சு விடுறாரு? இதற்காக இந்த ஆசைகளை பூர்த்தி செய்யறதுக்கு வேண்டிய இடம் எங்கன்னா இந்த பூலோகம், இந்த பிரபஞ்சத்துலதான் எல்லாம் உருவாக்கினார். ஸோ அந்த ஜீவாத்மாவுடைய ஆசைகளை முழுமையாக அவர்கள் அனுபவிக்கிறதுக்கு வேண்டி இருக்கிற எல்லாவற்றையும் பகவான் படைத்தார். அதனாலதான் இந்த பூலோகத்துல வந்து இந்த அண்டங்கள்ல வந்து எல்லாமே படைத்தார். பூலோகத்துல இருந்து அண்டங்கள் இல்லையா, இந்த அண்டங்கள்ல வந்து பகவான் எல்லாத்தையும் படைத்தார். ஒரு ஆத்மா என்னெல்லாம் வந்து அனுபவிக்க விரும்புகிறாரோ அதெல்லாம் படைத்தார். ஸோ அந்த லிமிட்டட் ஃப்ரீடத்தோட இதனால அந்த இச்சையினால நம்மள இங்க அமைச்சு வச்சார் அனுபவிக்கிறதுக்கு. வேற எங்கேயும் இந்த மாதிரி அனுபவிக்க முடியாது. அதனாலதான் இந்த அண்டத்தில் இந்த இங்க அமைச்சு வச்சிருக்காரு நம்மள. ஸோ இங்க அமைச்சு வச்ச உடனே நம்ம என்ன பண்ணிடுறோம்? நம்ம வந்து ஃபுல்லா அந்த இன்பத்தில் ஊறறதுக்கு பார்த்தோமே தவிர பகவானை மறந்துட்டோம். நம்ம எல்லாருடைய மனசு, எல்லா ஜீவாத்மாக்கள், எல்லா ஆத்மாக்களுக்கும் உள்ளில் அந்த டார்மென்ட் ஃபீலிங் உண்டு. டார்மென்ட்னா வெளிவராத அந்த இந்த இது உணர்வு உண்டு. அந்த உணர்வு என்ன? கிருஷ்ண உணர்வு, பகவானை பற்றிய உணர்வு. அது மனதில் உண்டு. ஆனால் அது டார்மெண்டா இருக்கும். எப்போ அது விழித்தெழும் அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு டிவோட்டி, ஒரு டிவோட்டியினுடைய கிருபையினால அந்த நம்ம மனதில் தூங்கி கிடக்கின்ற அந்த உணர்வு வந்து மீண்டும் வெளிப்படுத்துகிறது, மேனிஃபெஸ்ட் ஆகும். அதுதான் தன் உணர்வு. அந்த தன் உணர்வு நமக்கு வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, நமக்கு பகவானுடைய ஞாபகம் வரும். அந்த பகவானுடைய ஞாபகத்தை வரும்போது என்ன நமக்கு என்ன புரியுது?
நம்ம வந்து இங்க இருக்கிற இந்த எல்லா இந்த ஐஸ்வர்யம் சொல்றாங்க இல்லையா, பூமியில இருக்கிறதெல்லாம், அதெல்லாம் இந்த புலன் இன்பம் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம அந்த ஆன்மீக உலகத்தில் நாம் அனுபவித்ததுக்கு பக்கத்துல கூட வர முடியாது. ஏன்னா மடங்கு வந்து நமக்கு அங்க அந்த இன்பம் இருக்கு. அந்த ஆனந்தம் வந்து இங்க வந்து கண்டிப்பாக கிடைக்காது. பூமியில் நம்ம இப்போ வந்து ஒரு ஆனந்தம், நமக்கு ஒரு ஹாப்பினஸ் வேணும்னாவே அதற்கு நம்ம பிரயத்தனம் பண்ணணும், அது கஷ்டப்படணும். அப்படி கஷ்டப்பட்டு நமக்கு ஒரு இது கிடைச்சால் கூட அது எப்பவும் வந்து நிரந்தரம் கிடையாது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அது போயிடும். நீங்க பார்த்துருப்பீங்க, எப்பேற்பட்ட பெரிய பெரிய வந்து இது ஃபேமஸ் ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டைமுக்கு அப்புறம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அவங்களுடைய இது, அவங்க டென்யூர் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு இருக்கலாம். அந்த சம்பாதிக்கும் போது என்ன அவன் கஷ்டப்படுறான், கேட்ட பேர் எல்லாம் வரும் அவனுக்கு. இந்த காசு வந்து நான் கொண்டு போறான் கிடையாது, நம்ம இங்கே விட்டு தான் போகணும், அவன் அதை அனுபவிக்கவும் முடியாது இல்லையா. அது பார்த்துக்கணும். நம்ம வந்து செலிபிரிட்டிஸா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எல்லாருக்கும் இதே நல்லதான். ஓடிக்கிட்டே தான் இருக்கும், எல்லாரும் ஓடிக்கிட்டு தான் இருக்கணும். எங்க நிக்க போறோம்னா நமக்கு தெரியாது, ஓடிக்கிட்டு தான் இருக்கும், கஷ்டப்பட்டு தான் இருக்கும். ஆனால் ஆன்மீக உள்ளத்துல பார்த்தோம்னா நம்மளுடைய பகவானுடைய நினைப்பு, பகவானுக்கு நம்ம நிச்சயமாக சேவை செய்யும்போது நாம் சொல்றோம் இல்லையா, அந்த 5 ரசங்கள் ஏதாச்சும் ஒரு ரசத்துல நம்ம வந்து பகவானிடம் நாம வந்து உறவு கொண்டு தான் இருக்கிறோம் நம்ம ஆன்மீக உலகத்தில் போகும்போது. அப்ப நமக்கு வந்து பேரானந்தம் கிடைக்கும். அந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை வந்து விளையாடுறது பார்க்கும்போது, அது சின்ன சின்ன இதெல்லாம் செய்யும்போது நமக்கு எவ்வளவு ஆனந்தம் கிடைக்குது இல்லையா. அதுல வந்து ஏதாச்சும் ஒரு கலப்படம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. அதே மாதிரிதான் பகவானுக்கு நம்ம அந்த ரசத்துல நம்ம பகவானுடன் வந்து ஈடுபடும் பொழுது மனது வந்து ஆனந்தத்துலதான் மூழ்கி இருக்குமே தவிர நமக்கு வந்து வேற எந்த விதமான ஒரு என்ன சொல்றது, இந்த கஷ்டமோ இல்ல வேற எந்த விதமான ஒரு தாட் இல்லையா, எண்ணமோ நம்ம மனதுல வராது. ஆனந்தத்துலதான் எப்போ மூழ்கி இருக்கும். அதுதான் நம்ம வந்து ஆன்மீக உலகத்துக்கு சென்றால் நம்மளுடைய நிலை. நித்திய சேவன், பகவானை ப்ளீஸ் பண்ணணும் அப்படி. நம்ம எப்படி ஒரு சின்ன குழந்தைய நம்ம வந்து எப்பவும் அந்த வாத்சல்யத்துல அவளை எப்படி ப்ளீஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, ஒரு குழந்தைக்கு என்ன போகுது அதை நம்ம எப்படி நம்ம அந்த அதில் நம்ம சந்தோஷம் கொள்றோமோ, அதே மாதிரிதான் நம்ம பகவானுடன் நம்ம ஈடுபட்டு நம்ம பகவானை இந்த ஏதாவது ஒரு ரசத்தில் பகவான் ஈடுபடும் போது அந்த நமக்கு அளவு கடந்த நமக்கு அந்த ஒரு இன்பம் வருகிறது, கலப்படமற்ற இந்த இன்பம். ஆன்மீக உலகத்தில் அது நிரந்தரம். இங்கே வந்து அந்த இந்த பூமியில் நம்ம இந்த துக்காலயம் இது இல்லையா, ஏன்னா அது வந்து நிரந்தரம் கிடையாது. ஸோ தன்னுணர்வு பெறுதல் அப்படின்னா நாம் யார், நம்மளோட நிலை என்ன, நம்ம ஜீவாத்மா, பகவானுடைய நித்திய சேவகன். ஸோ ஆன்மீக உலகத்தில் பகவானுடைய சேவை செய்யும்போது தான் நமக்கு கம்ப்ளீட் நித்தியமான ஆனந்தம் கிடைக்கும். அதனால நம்ம என்ன செய்யணும், பகவானுக்கு நம்ம வந்து இந்த சேவை செய்து பக்தியில் ஈடுபட்டு பகவானை சென்றடையறதுக்கு நாம் எல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்ட்டு நம்ம ஸோ அதை தன்னுணர்வு பெறுதல் அப்படின்னு சொல்றோம். ஸோ மனித உலகின் வாழ்க்கையின் நோக்கம் என்ன இருக்குன்னா, மனித வாழ்க்கையின் நோக்கம் தன்னுணர்வு பெறுதல். சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி, ஹரே சொல்லுங்க. கிருஷ்ணா. பிறப்பு வந்து புனரபி மரணம் புனரபி ஜனனம் அதன்படி இல்லையா பிரபுஜி? பிறப்பு வந்து புனரபி மரணம் புனரபி ஜனனம் அதன்படி இல்லையா அப்படின்னா என்ன பிரபுஜி? மாதாஜி? அது என்ன அப்படின்னா? பிறப்பு இறப்பு சுழற்சி, நம்ம அதுல இருக்கிறோம், பிறப்பு வளர்ப்பு சுழற்சியிலே இருக்கிறோம். அது எப்படி வெளியே வருது? பிறப்பு இறப்பு இது எப்படி வெளியே வர முடியும் அதுல இருந்து, சுழற்சியில பகவான் இருந்து? பகவான் தோன்றல, பகவான் பக்தியில தான் வரும். பகவத்கீதை அதான் நம்ம பார்த்தோம். லெவல் 1 லெவல் 2 ஃபுல்லா நம்ம பார்த்ததுதான். பக்தி தொண்டு நம்ம இது போடும்போது நம்ம என்ன, நம்மளோட வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன, பகவானை சென்றடைய வேண்டும். ஏன் இந்த பிறப்பு இறப்பு என்ற துக்கத்திலிருந்து நாம் வெளிப்பட முடியும். அப்பொழுதுதான் பக்தியில் ஈடுபட்டு மனதில் பகவான் மட்டும் நிறைந்திருக்கும் பொழுதுதான் நாம் பகவானை சென்றடைய முடியும். நமக்கு அளவு கூட ஏதாச்சும் இச்சை இருந்தால் நம்ம மீண்டும் இந்த பூமியில் தான் நம்ம பிறப்போம். அதனால்தான் அன்னபிலாஷித சூன்யம், அது நம்ம படிப்போம், நெக்டர் டிவோஷன்ல படிப்போம். எந்தவித நினைப்பு, கிருஷ்ணரை தவிர வேற எந்த நினைப்பும் இல்லாமல் நாம் இருக்கிற நிலை வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்ம அந்த ஆன்மீக உலகத்துக்கு செல்றதுக்கு விசா வந்துடும். இல்லைன்னா ஒரு ஏதாச்சும் சின்ன ஒரு இச்சை இருந்தா கூட
நாம் இந்த உலகில் சுழன்று கொண்டே இருக்க வேண்டும். இந்த சுழற்சியில் சுழன்று கொண்டே இருக்க வேண்டும். அது ஒரு அறிவுள்ளவனுடைய இது கிடையாது. அவித்யா, தட் இஸ் புத்தி, தட் இஸ் அறிவில்லாதவர்களுடைய நோக்கம். அது அறிவுள்ளவர்கள் நோக்கம் என்ன? பக்தியில் ஈடுபட்டு பகவானை சென்றடையும். அதுதான் நம்மளுடைய நோக்கமா. அதுதான் தன்னுணர்வு பெறுதல் அப்படின்னு சொல்லி. மனித வாழ்க்கையின் நோக்கம் என்ன? தன்னுணர்வு பெறுதல். அது ரொம்ப முக்கியம். அது யாருக்கு வரும்? பக்தர்களுக்கு தான் வரும். அது பக்தர்கள் இல்லாதவர்கள் கண்டிப்பா வராது. அவங்க புரியவும் புரியாது. கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க, சனாதனம்னா என்னன்னு கேட்கறாங்க. இல்லாதவன்ட்டு என்ன சொல்ல முடியும்? நம்ம இப்போ ஒரு சின்ன குழந்தை இருக்கு, இல்ல படிப்பே இல்லாத அவன்கிட்ட போய் நம்ம இது என்ன நியூட்டன்ஸ் தேர்ட் லா என்னன்னு கேட்டா சொல்ல முடியுமா? அவனுக்கு தெரியும் அப்படின்னு என்னன்னு கேட்பான். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்லலாம். தெரியாது அவனுக்கு. அந்த மாதிரி ஒண்ணு இருக்கிறதே தெரியாது இல்லையா? அதே மாதிரிதான் பகவான் இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. பகவான் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல முடியும்? அதனாலதான் தன்னுணர்வு பெற வேண்டும் சொல்றாங்க. மனித வாழ்க்கையின் நோக்கம் தன்னுணர்வு. அது எப்படி? நம்ம புலன் இன்பத்தில் ஈடுபட்டால் இந்த கட்டுண்ட நிலையில் தான் சுழண்டு கொண்டே இருக்கும். கட்டுண்ட நிலையில் சுழண்டு கொண்டிருக்கும் பொழுது என்ன பிறப்பு, மாதாஜி சொல்ற மாதிரி பிறப்பு என்ற சுழற்சியில் மாட்டிக்கொண்டுதான் இருக்க வேண்டும். கட்டுண்ட நிலைன்னு என்ன? யாராச்சும் சொல்ல முடியுமா? கட்டுண்ட நிலை அப்படின்னு என்ன? புலன் இன்பம் நமக்கு தெரியும். கட்டுண்ட நிலை அப்படின்னு என்ன? சொல்லுங்க. ரைட்டு தப்பு கிடையாது, சொல்லுங்க. கட்டுண்ட நிலை அப்படின்னு என்ன? நிலஞ்சனி மாதாஜி சொல்றீங்களா? வாட் இது கட்டுண்ட நிலை அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க நீங்க? நம்ம நிறைய இடத்துல பேச போறோம் இல்லையா, கட்டுண்ட நிலை அப்படின்ட்டு. வாட் இஸ் கட்டுண்ட நிலை? கட்டுண்ட நிலை அப்படின்னு என்ன மாதாஜி? கட்டுண்ட நிலைண்டா அந்த பௌதீக விஷயங்களோட கட்டுண்டு இருக்குதா பிரபு? செயல்கள் எல்லாம் பற்றுதல் கொண்டிருக்கா? ஹரி போல், ஃபேண்டாஸ்டிக், பர்ஃபெக்ட் ஆன்சர். நம்ம அந்த புலன் இன்பத்துல நம்ம ஈடுபட்டோம்னாவே பௌதிக இன்பத்துல இல்லையா, மாயையை கட்டுப்படும். பிரபுஜி வாய்ஸ் கட்டுண்ட நிலையில் தான் சென்றடையும். சோ இந்த கட்டுண்ட நிலையில வெளிவர வேண்டும். என்ன புலன்களை அப்படின்னு நம்ம பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய செயல். அதற்கு சில விதிமுறைகள் உண்டு இல்லையா? திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களை செய்யணும்னா எப்படி செய்யணும், எப்படி செவனை நாம் செய்ய வேண்டும், எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது, நம்ம எப்படி நம்மளுடைய செயல்களை அடக்க வேண்டும், எப்படி நம்ம பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும், எல்லாம் செய்யணும். அந்த விதிமுறைகளை பின்பற்றினால் நாம் விடுதலை பெறலாம். கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை பெற்று நாம் பகவானை சென்றடையும். ஸோ இதுதான் இந்த உபதேசத்துடைய கண்ணோட்டம். இது எப்படின்னு தான் இது நம்ம பார்க்க போறது. இந்த டீட்டெயிலா இதில் நம்ம பார்க்கணும். ஓகே. ஸோ இதுல முன்னுரையில நமக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம இஸ்கான், அதுதான் கிருஷ்ண உணர்வு இயக்கம் சொல்றாங்க. கிருஷ்ண உணர்வு இஸ்கான் ஸ்ரீல கோசாமியின் மேற்பாவின் கீழ் நடத்தப்படுகிறது. கேட்கலாம், அப்ப இஸ்கான் இல்லையே அப்படின்ட்டு. கரெக்டா, அப்ப இஸ்கான் இல்லை. அப்ப என்ன கிருஷ்ண உணர்வு இருந்தது. கிருஷ்ண உணர்வு எப்படி நமக்கு நமக்கு யார் எடுத்து சொன்னார்கள்? நமக்கு சைத்தன்ய மகாபிரபு வழியாக நம்மளுடைய இதிகாசங்களும் புராணங்களும் வேதங்களும் எல்லாம் சொல்லியிருக்கு, பகவனும் எல்லாம் சொல்லியிருக்கு. ஆனால் அதை நம்ம கலிகாலத்தில் நமக்கு மீண்டும் எடுத்து வைத்தவர் சைத்தன்ய மகாபிரபு சங்கீர்த்தன மூமெண்ட் வழியாக. அவருடைய சம்பவம் மீண்டும் புரிந்து கொண்டிருக்கிறோம். கிருஷ்ண உணர்வின் இயக்கம் சில ரூப கோசாமி அப்படின்னா என்னன்னா வங்காள வைஷ்ணவர்கள். அப்படின்னா வங்காள தேசத்தில் இருக்கிறவர்கள் அந்த கௌடிய வைஷ்ணவர்கள் நம்ம எல்லாம் அந்த சமுதாயத்தில் இருக்கோம். நம்ம இந்த கௌடிய வங்காள
வைஷ்ணவர்கள் அந்த வழி இருக்கிறது தான் கௌடிய வைஷ்ணவர்கள் அப்படின்னு சொல்லி. நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் முன்ன இப்படி ஸ்ரீ சம்பிரதாயம் ஜாஸ்தி இருந்தது. ஸோ பிரம்மா வழி பிரம்ம கௌடி சம்பிரதாயம் சொல்லும்போது தான் நம்ம எல்லாம் அதை பின்பற்றோம். நம்ம பிரம்மா கிட்ட இருந்த கிருஷ்ணர் பிரம்மா கிட்ட வைத்தார். பிரம்மாவிலிருந்து யாருக்கு நாரதர் அந்த இது இருக்கு இல்லையா, பரம்பரை வழியாக நமக்கு அது வழியாக நமக்கு இது உபதேசம், பகவான் உபதேசம் நமக்கு சேர்ந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் நம்ம இந்த கௌடிய பிரம்ம கௌடிய வைஷ்ணவர்கள் அப்படின்ட்டு நம்மளை கூப்பிடுவாங்க, நம்மள சொல்லுவாங்க. ஸோ அவர்கள் பார்த்தீங்கன்னா பிரம்ம கௌடிய வைஷ்ணவர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சைத்தன்ய மகாபிரபுவை பின்பற்றுவது. ஏன்னா சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் கல்கி இந்த கலியுகத்துல அவதரித்தார் அவர் இல்லையா. ஸோ அவரை பின்பற்றுவோம் நம்ம. ஸோ சைத்தன்ய மகாபிரபுவை பின்பற்றுவர்கள் அவர். பெரும்பாலும் இந்த கௌடிய வைஷ்ணவர்கள் மகாபிரபுவை பின்பற்றுபவர்கள். ஸோ பிருந்தாவனத்திலே இந்த 6 சத்கோசாமிகள் சொன்னேன் இல்லையா, இவர்கள் 6 பேரும் பகவானின் நேரடி சீடர். ஓகே, சைத்தன்ய மகாபிரபு நேரடி சீடர்கள் அவர்கள். அந்த ரகுநாத தாச கோசாமி 6 கோசாமிகள். இது நீங்க எப்பவும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், எப்பவும் தெரியணும். பட் கோசாமிகள்னா இவங்க 6 பேர். யாரெல்லாம்? ரூப கோசாமி, சனாதன கோசாமி, ரகுநாத பட்ட கோசாமி, ஜீவ கோசாமி, கோபால பட்ட கோசாமி அண்ட் ரகுநாத தாச கோசாமி. ஸோ இவர்கள் தான் சர்கோசாமி. இவர்கள தலைவர் யார் தான்? ரூப கோசாமி. இந்த அனைத்து கோசாமிகளுக்கு தலைவர் ரூப கோசாமி. ஸோ நமக்கு நம்மளுடைய செயல்களுக்கு வழிகாட்டுவதற்காக அவர் இந்த உபதேசாமிரத்தை நமக்கு வழங்கியுள்ளார் அப்படின்னு பார்க்கிறோம். எதனால நம்ம இந்த வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும் அப்படின்னா, ஒரு தூய வைஷ்ணவர் ஆகிறது. நம்ம ஏன் வைஷ்ணவர் ஆகணும் அப்படின்னா என்ன? தூய வைஷ்ணவன் அப்படின்னா பக்தன், தூய பக்தன். அதுதான் சொல்லலாம். பிராமணரை விட உயர்ந்த நிலை வைஷ்ணவர் அப்படின்னா என்ன? வைஷ்ணவர் அப்படிங்கும்போது பகவான் கிருஷ்ணருக்கு எந்தவித ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாமல் பூர்ணமாக பக்தி செலுத்துகின்றவர் தான் வைஷ்ணவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பிராமணர்கள் மனசுல கூட பிராமணர் அந்த ஸ்டேஜில் கூட அவர்களுக்கு சில இச்சைகள் வரலாம். தட் இஸ் புலனின்பங்கள் அவர்களுக்கு வரலாம், இல்லை அகந்தை வரலாம். ஸோ அதையும் தாண்டி இருக்கிற நிலை தான் வைஷ்ணவ நிலை. அது தூய பக்த நிலை. இந்த தூய பக்த நிலை இருந்தால்தான் நம்ம பக்தியில் முழுமையடைந்து பகவானை சென்றடையும் அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் நோக்கத்தை நாம் புரிந்து கொண்டு அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவதற்கு நம்ம இந்த 6 கோசாமிகளின் அடிச்சுவடுகளை மிக தீவிரமாக பின்பற்ற வேண்டும். இந்த 6 கோசாமிகள் பார்த்தீங்கன்னா அவர்கள் பக்தியினை ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் அவர்கள் நடந்தார், அந்த ஒரு பக்தியின் வழியில் நடந்தார்கள். ஸோ நாம் அவரை பின்பற்ற வேண்டும். நம்ம பார்த்துருக்கோம் நம்ம பகவத்கீதையிலே என்ன பகவான் சொல்லியிருக்காரு. தட் இஸ் பகவான் சொல்றாரு, நான் இந்த பூமியில அவதரித்ததுக்கு அப்புறம் நான் பகவானுக்கு எந்த கடமையும் செய்ய வேண்டியதில்லை. அவர் ஒன்றும் செய்ய வேண்டியது, ஏன்னா அவர் தான் பகவான் இல்லையா, அவருக்கு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. ஆனால் அவர் பூமியில் கிருஷ்ணராக அவதரித்த பிறகு எந்த நிலைக்கு போனார்? அவர் தேரோட்டியாக ஆனார் இல்லையா. யாரு? அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக ஆனார். அர்ஜுனுக்கு தேர் ஓட்டும் போது யாரு பாஸ்? அந்த டைம்ல தேரோட்டிக்கு பாஸ் யாரு? அர்ஜுனன். ஆமா, இல்லையா? தேரோட்டிக்கு பாஸ் சேரிட் இருக்காரு. ஸோ அர்ஜுனர் எப்படி கம்யூனிகேட் பண்றாரு? நம்ம இந்த பேட்டில் ஃபீல்ட்ல இந்த போர்க்களத்துல இந்த தேரோட்டிக்கு இந்த இந்த வில்லேந்தி இருக்கிற அர்ஜுனர் எப்படி அவருக்கு கம்யூனிகேட் பண்ணுவார் தெரியுமா? தன்னுடைய காலால அவருடைய நான் கூப்பிட்டு சொல்ல முடியாது, கிருஷ்ணா எப்படி போ, லைட்டு போ, லெஃப்ட் போன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஒரே சத்தமா இருக்கும், இதா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவார்னா, அர்ஜுனர் இந்த காலில் அந்த ஷூ செருப்பு இருக்கு இல்லையா,
அது முனையில வந்து அதை வச்சு தொட்டு அதுல வந்து அதுல அவங்களுக்கு அந்த இது இருக்கு, தட் இஸ் சைன் இருக்கு. காலால வந்து கிருஷ்ணரை தொடுறாங்க. கிருஷ்ணர் யார்? மகாபிரபு இல்லையா? பிரபஞ்சத்துக்கே அவருதான் கடவுள். அவரு எப்படி ஒரு தேரோட்டியாக பாவித்து தேரோட்டியை வந்து அந்த தேரோட்டியை அந்த நிலைக்கு வந்து பகவான் இருந்தார். அது சிம்பிளா சொல்லணும்னா, ஏன்னா எனக்கு அதை எப்படி சொல்லறதுக்கு நான் விரும்பல. ஸோ ஒரு தேரோட்டி நிலையில் இருந்து வந்து ஒரு பக்தனுக்கு வேண்டி அவர் பணிபுரிந்தார். ஹரே கிருஷ்ண அதே பிரபுஜி. மாதிரி அது போல வந்து ஏதாச்சும் ஆதாரங்கள் இருக்கா பிரபு? புக்ஸ்ல எழுதுன மாதிரி வியாசர் எதுனா கால்ல தான் உதச்சி பண்ண? இதெல்லாம் நான் பேசுறதெல்லாம் ஆதாரம் தான். இதெல்லாம் நம்ம இல்ல பேசுறது எதுவும் வந்து இல்ல பிரபுஜி, காலால பண்றாங்கன்னு சொல்லி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அதுக்கு கேக்குறேன் பிரபுஜி. மகாபாரதத்துல இருக்குது. மகாபாரதத்துல இருக்கு. அது எந்த ஸ்லோகம் எனக்கு தெரியல, செக் பண்ணி சொல்றேன். மகாபாரதத்துல இருக்குது. மகாபாரதத்துல அது இருக்கு. இல்ல, அது கேட்கும்போது நமக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கிற மாதிரி இருக்கு, அதனால கேட்டேன் பிரபுஜி. இல்ல நமக்கு ஏன்னா நம்ம வந்து அந்த மாதிரி பகவானை உணர்ந்து, ஆனால் பகவானுடைய பாயிண்ட் ஆஃப் இதுலதான் நான் பகவானோட மகிமையை நான் புரிஞ்சுக்கிறேன். என்னன்னா பகவான் வந்து ஒரு அவருடைய டிவோட்டிக்கு வேண்டி, அவருடைய பக்தனுக்கு வேண்டி எந்த நிலையிலும் தாழ்ந்து கொடுப்பார். அவர் எந்த நிலையிலும் எந்த நிலைக்கும் அவர் தாழ்ந்துருவார். ஒரு டிவோட்டிக்கு வேண்டி கோபர்களுடைய வேலை இல்லையா? தூதுவனாக சொல்லும்போது தூதுவனுடைய நிலையில் இருந்தார் அவர். ஸோ ஒரு பக்தன் வந்து பக்தனுக்கு வேண்டி பகவான் என்ன செயலியும் செய்வார் அவர். இப்போ நம்ம தான் அது படிப்பீங்க, நீங்க பாகவதத்திலையும் படிப்பீங்க. இப்போ ஒரு கேள்வி இந்த இடத்துல, பகவான் வந்து ஏன் அவதரிக்கிறார், ஏன் அவதாரம் எடுக்கிறார்? சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நம்ம லெவல் 1 முடிச்சாச்சு, லெவல் 2 முடிச்சாச்சு. பகவான் அவதாரம் தர்மத்தை நிலைநாட்டவும் பக்தர்களை சொல்லுங்க மாதிரி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, அதர்மத்தை அழிக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும். ஓகே, பக்தர்களை காப்பாற்றவும் பக்தர்களை காக்க. பிரபுஜி விஸ்வரூப தரிசனம் பார்த்த பிறகு பிரபுஜி அர்ஜுனனுக்கு அப்பா சிவன், ஹரே கிருஷ்ண பிரபுஜி, விஸ்வரூப தரிசனம் பார்த்த பிறகு அவரே போய் மன்னிப்பு கேட்கிறார்ல, உன்னை எத்தனையோ தடவை மாதவா யாதவான்னு தான் கேட்டிருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் முன்னால, என்னை மன்னிச்சுக்கோ, நீ இவ்வளவு மகிமை உடையவர் என்பது எனக்கு தெரியாதுன்னு மன்னிப்பு கேட்கிறார்ல பிரபுஜி அர்ஜுனன். தேரோட்டியாக இருந்தாரு, அதுக்கப்புறம் விஸ்வரூப தரிசனம் பார்த்த பிறகு அவற்றையே போய் மன்னிப்பு கேட்கிறார்ல, உன்னை எத்தனையோ தடவை மாதவா கேசவா யாதவான் எல்லாம் பேசியிருக்கிறேன், உன்னுடைய மகிமை தெரியாம நீ இவ்வளவு மகிமையோட இருக்கு அப்படின்னு கேட்கிறாருல பிரபுஜி அர்ஜுனன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சோ வேற ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா உஷா தேவி மாதாஜி? எதனால வந்து பகவான் வந்து அவதரிக்கிறார் சொன்னாங்க? என்ன தர்மத்தை அழிக்கிறதுக்கு, சரி அதர்மத்தை அழிக்கிறதுக்கு, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு. ஒரு மினிட் பிரபு, தேவி மாதாஜி என்ன சொல்றாங்க கேட்டுட்டு நீங்க சொல்லுங்க. பிரபுஜி தர்மம் நிலைநாட்டுறதுக்காக சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. தர்மம் நிலைநாட்டுறதுக்காக, அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக. வெரி குட், வெரி குட். நீங்க சொல்றீங்களா? வேற ஏதாச்சும் பாயிண்ட் இருக்கா? ஒரே மினிட் சக்கரம். அவரோட பக்தர்களை முக்கியமா காப்பாத்துறதுக்காக தானே பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. லீலைகள் செய்யறதுக்கு பிரபு. ஹரி போல். அதுதான் மெயின். ஹலோ ஜி, நான் சொல்லுவ தர்மத்தை நிலைநாட்டது, அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டதா பகவான் அவதரிக்கிறார், அவதாரம் எடுக்கிறார். எல்லாம் வந்து நீங்க சொன்னதெல்லாம் வந்து பெர்ஃபெக்ட் பாயிண்ட்ஸ். ஸோ இதுல வந்து எல்லாத்தோட ஐசிங் ஆன் த கேக் சொல்லுவாங்களே, டாப் அப்படின்னு சொல்றாங்களே, என்னன்னா தட் இஸ் லீலைகள் புரியும். எப்படின்னா இப்போ அதர்மத்தை வந்து அழிக்கிறதுக்கு அவருக்கு வந்து அவருடைய ஆற்றல் எப்படி இல்லையா? ஆற்றல் நம்ம வந்து அளவுக்கு மிகுந்த ஆற்றல் இல்லையா? நமக்கு என்ன
நமக்கு அது கணக்கே எடுக்க முடியாது இல்லையா? சங்கரன் கொஞ்சம் சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க பிரபு. அவர் வந்து நாம எல்லாம் கர்மத்தால நம்ம பிறப்பு எடுக்கிறோம் பிரபுஜி. அவர் வந்து தன்னுடைய இச்சையால தான் இந்த பூமிக்கு இறங்கி தன்னுடைய விருப்பத்தின் காரணமா தான் அவர் இறங்கி வரார். ஒவ்வொரு அவதாரம் நிகழ்த்துவதற்கு காரணமே அவர் வந்து இந்த பூமிக்கு இறங்கி வரார். அதனாலதான் நமக்கு இத்தனை அவதாரங்கள், இத்தனை மகிமைகள், இத்தனை நாமங்கள் கிடைச்சிருக்கு நமக்கு. அவர் வந்து பக்தர்கள், ஏதாவது அரக்கர்களை அடித்து பக்தர்களை காப்பது பகவத்கீதையில சொல்றாரு. தன்னுடைய இச்சையாலதான், தன்னுடைய விருப்பத்தால் தான் அவர் அவதாரம் எடுக்கிறார். ஆமா, அவருடைய இச்சை, அவருடைய விருப்பத்தினால தான் வர. என்னன்னா அதர்மத்தை அழிக்கணும்னு வச்சுக்கோங்க. கம்சனை கொல்லணும்னு அவரு வந்து ஒரு நிமிஷம் அங்கிருந்து சுதர்சன சக்கரத்தை விட்டு டக்குன்னு ஒரு யாரு கம்சனை மட்டும் இல்ல, எப்பேற்பட்ட கொடிய அரக்கன் கூட வந்து அவர்களை இது பண்ணலாம் இல்லையா? ஆனால் அவரே ஏன் வராரு அப்படின்னு சொன்னா, நமக்கு கீதையை உபதேசிக்கிறார். ஒவ்வொரு அவதாரத்திலையும் ஒவ்வொரு லீலையை காமிச்சு நமக்கு உபதேசம் பண்றார். அதுதான் லீலைகள் புரியும். அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு கிளியர் பாயிண்ட். இந்த மாதிரி கேட்கறாங்க இல்லையா, பகவானுக்கு உருவம் இருக்கிறதா, பகவானுக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் ஒரு கிளியர் ஆன்சர். இது எப்படின்னா, அவர் வந்து அந்த உருவத்துல வரும்பொழுதுதான் அவர் வந்து ஒவ்வொரு இதுல என்ன சொல்றது, ஒவ்வொரு ரசத்துல வர்றார். அவர் வந்து சண்டை போடும்போது வீரிய ரசம் இல்லையா, அது யசோதாமாக்கு வந்து மகனாக இருக்கும்போது வந்து வாத்சல்ய இருக்காரு. கோபிகளோட வந்து அவர் வந்து விளையாடும் பொழுது என்ன, அவர் வந்து மாதிரிய ரசத்துல இருக்கார். ஸோ அந்த ரசம் எப்போ உண்டாகும், வந்து நேருக்கு நேர் நம்ம வந்து பழகும் பொழுதுதான் இல்லையா. நம்ம வந்து இப்போ அந்த மாதிரி இல்லாம ஜஸ்ட் ஒரு அவர் அங்கிருந்து ஒரு மெசேஜ் அமிச்சு இன்னொரு மெசேஜ் அமிச்சு அது வந்து அதுல ஃபுல் கம்ப்ளீட் ரசம் இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. அதனாலதான் நான் இதுன்னு சொன்னேன். நான் திருப்பி அதான் சொல்றேன். நம்ம ஏன் வந்து இந்த ஜூம்ல வந்து எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணு சொல்ல, நம்ம அப்பதான் நமக்கு அந்த என்ன சொல்றது, அந்த கனெக்ட் இருக்கும். அது இல்லாத வரைக்கும் அந்த கனெக்ட் நமக்கு அவ்வளவு இருக்க சான்ஸ் இல்லை. எல்லாரும் வந்து வீடியோ ஆன் பண்ணணும். இன்னைக்கு இல்லைன்னா பரவாயில்ல, அடுத்த செஷன்ல இருங்க. மெயின்னா அந்த கனெக்ட் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து புரிதல் மட்டும் இல்லை, எல்லாமே வந்து பன்மடங்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பகவான் அந்த லீலைகளை அனுபவிக்கிறதுக்கு, அந்த பக்தர்களுடைய அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு, அப்ப அதுக்காக தான் வந்து அவர் இங்க இதை தோன்றார், அவரே அவதரிக்கிறார். அப்கோர்ஸ் கண்டிப்பாக அதர்மன் தலையை தூக்கும் பொழுது அதை அழிக்கிறதுக்கு கண்டிப்பாக அதை செய்கிறார் அவரு. அதெல்லாம் வந்து பக்தியை நிலைநாட்டுறதுக்கு. ஏன்னா அதர்மமும் அழிந்தால் பக்தி வந்து நிலைநாட்ட முடியும், பக்தர்களை காக்க முடியும். ஸோ பக்தர்களை காக்கும்போது அவர்களுடன் அவர்களுடைய அந்த ரசம், அந்த 5 ரசத்துல ஏதாச்சும் ஒரு உறவு கொள்றது, அதுதான் அந்த லீலைகள் புரியும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இது நம்ம புரிஞ்சுக்கணும், பகவான் ஏன் அவதரிக்கிறார் என்றால் அதோட மெயின் ரீசன் இது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த நார்மலா இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, எஸ் அதர்ம தலையங்கும் பொழுது அவர் அதனை ஒழிக்கிறதுக்கு வேண்டி வரார் சொல்றாரு. ஆனால் பக்தனா இருக்கும்போது நமக்கு இது புரியும். நார்மல் பீப்புளுக்கு அது டெஃபினட்டா இந்த காரணம் கண்டிப்பா புரியாது. ஓகே, அதே மாதிரிதான் சைத்தன்ய மகாபிரபு. ஸோ யாராவது சொல்ல முடியுமா, சைத்தன்ய மகாபிரபு எதனால அவதரித்தார் அப்படின்ட்டு? அவதரித்ததுக்கு மெயின் காரணம் என்ன சொல்ல முடியுமா? சைத்தன்ய சரிதாமத்தில் கிளாஸ் அட்டெண்ட் பண்றீங்களா? சொல்லுங்க மாதாஜி. நிலஞ்சி மாதாஜி சொல்லுங்க. பக்தர்கள் வந்து எப்படி ஃபீல் பண்றாங்கன்னு தெரிஞ்சு கொள்றதுக்காக வந்து வரும். அது இன்னும் கொஞ்சம் கூட எலாபரேட் பண்ணுங்க. பக்தர்கள் சொல்லும்போது யார்? ஸ்பெஷலி ராதா ராணியோட மனோபாவம். அதுதான் கரெக்டான ஆன்சர். அதுதான். ஏன்னா அவருக்கு பகவான் நினைக்கிறார், என்னல என்ன அவ்வளவு உயர்ந்த இது இருக்கு, ராதா ராணி என்ன அவங்க ஏன் வந்து என்ன இவ்வளவு விரும்புறாங்க, எங்கிட்ட என்ன அந்த மாதிரி ஒண்ணு இருக்கு, அதை அனுபவித்து பார்க்கணுமே அப்படின்ட்டு அவர் வந்து அதை அனுபவிக்கிறதுக்காக தான் அந்த எக்ஸ்டசி இல்லையா, அதை அனுபவிக்கிறதுக்காக தான் மெயினா வந்து அவர் இந்த சைத்தன்ய மகாபிரபு அவர் இருக்கார்.
சைத்தன்ய இந்த சைத்தன்ய மகாபிரபுவோடைய அவதாரத்துல பாத்தீங்கன்னா எந்த விதமான வயலன்ஸும் கிடையாது. அவர் வந்து என்ன, அவரு வந்து அவரு தௌத்தியம் என்ன இருந்தது? பக்தி இல்லையா? சங்கீர்த்தனம் வழியாக பக்தி எல்லாருக்கும் பரவ வைச்சார், எல்லாருக்கும் சென்றடையறதுக்கு வழிவகுத்தார். அது மட்டுமல்லாமல் இந்த ராதாராணியின் அந்த நிலை என்னன்னு அவர் புரிந்து கொள்ள பார்த்தார். நீங்க அது இவரு என்னது ஒரு பேர் என்ன, தட் இஸ் சைத்தன்ய மகாபிரபுவுக்கும் நம்ம இவர் ராமானந்த ராய் இவர்கள் கூட அந்த உரையாடல் நீங்க படிச்சீங்கன்னா, டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யான்னு ஒரு இது இருக்கு, நம்ம பிரபுபாதரோட புக் இருக்கு, அதை படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுல வந்து ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ என்ன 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 அப்படின்ட்டு அந்த எக்ஸ்டசி வந்து நமக்கு நல்லா புரியும். இது வந்து அதுதான் சைத்தன்ய மகாபிரபுவுடைய அந்த அவருடைய அவதாரித்த குறிக்கோளா இருக்கு. ஓகே, ஸோ இந்த நம்ம வந்து இந்த சைத்தன்ய மகாபிரபுவின் நோக்கத்தை நாம் புரிந்து கொண்டு அவருடைய அடித்தவர்களை பின்பற்றணும். அந்த ஒவ்வொரு அந்த 6 கோசாமிகளை நம்ம வந்து அவர்களுடைய அடித்தவரை நாம் தீவிரமாக பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றினால் நாம் வந்து பக்தியில் முன்னேறலாம். ஸோ கிருஷ்ண உணர்வு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஓகே, இது பார்த்தோம். ஓகே, ஸோ ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடையறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? மனதையும் புலன்களையும் சுத்தப்படுத்தணும். அடையறதுக்குன்னா மெயின் மனதும் புலன்களும் கட்டுப்படுத்தினா நம்ம புலன்பத்தில் ஈடுபட மாட்டோம், மனது திடமா இருக்கும், மனது கிருஷ்ணரையே நினைக்கும், அப்போ கிருஷ்ண சென்றடையா. ஸோ ரொம்ப ஈஸி இல்லையா? ரொம்ப ஈஸி, அவ்வளவு சிம்பிள். அது கஷ்டம் பிரபு, சொல்லுங்களேன், கஷ்டம் இல்லையா? ஸோ இந்த உலகில் ஒவ்வொரு ஒருத்தரும் நம்ம எப்படி தெரிஞ்சிருக்கோம்னா குணத்திலையும் சமூக என்வி, மற்றவங்கள பொறாமை இருக்கு, எது பார்த்தாலும் ஆசை இருக்கு, இப்படியே நம்ம இருக்கோம். பிரபுஜி உங்க வாய்ஸ் வரல பிரபுஜி. Hare Krishna, Prabhuji, you are not audible, Prabhuji. பிரபுஜியோட நெட் சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் கட் ஆயிடுது. பார்க்க ஒரு 2 minutes பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? ஹரே கிருஷ்ணா, are you able to hear me? பிரேக் ஆகுது பிரபு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பிரேக் ஆகுது, வாய்ஸ் பிரேக் ஆகுது.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப கேக்குது பிரபுஜி. பிரபுஜி மியூட்ல இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? கேக்குது பிரபுஜி. இப்பதான் கேக்குது பிரபுஜி. ஓகே ஓகே ஃபைன், தேங்க்ஸ். ஸோ சாரி அபவுட் இட். ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம்? நம்ம இந்த ரூப கோஸ்வாமி நம்ம வந்து நிறைய இப்போ இருக்கிற நிலையில பார்த்தோம்னா நம்ம எல்லாம் ரஜோகுணத்துலையும் சமகுணத்துலையும் இருக்கோம். முக்காவாசி பேர்ல முதல் 90% சொல்லிட்டு இருந்தோம். ஸோ நம்ம ரூப கோஸ்வாமியின் அறிவுரை பின்பற்றுனா நம்ம வந்து சத்துவ குணத்துக்கு வரலாம். அது மட்டும் இல்லாம சத்துவகுணம் போதுமா? போதாது. சுத்த சத்துவத்தில் எப்படி நம்ம வந்து சென்றடையலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். சுத்த சத்துவத்தில் சென்றடையணும்னா ரூப கோஸ்வாமி நமக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்கிறோ அதை நாம் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு நம்மளுக்கு இது தெரிகிறது. இதெல்லாம் நம்ம பார்ப்போம். என்ன சொல்றாரு, ஏன் சொல்றாருன்னா பார்ப்போம் நம்ம. ஸோ நம்ம பிறகு மேலும் முன்னேறுவது எப்படி என்பது தொடர்பான அனைத்தும் வெளிப்படும். இந்த உபதேசம் நம்ம படுமுடி வைத்துக்கொள்ள. ஸோ கிருஷ்ண உணர்வுல முன்னேற்றம் அப்படின்னா எப்படி தனியா ஆட்டோமேட்டிக்கா வருமா? நம்ம வந்து ஒரு புக்கு படிக்கிறோம், அந்த புக்கு படிச்சா உடனே முன்னேற முடியுமா? என்ன தேவை? அதை புரிதல், பக்தி தேவை. பக்தி தேவை. அதை பின்பற்றணும். நம்ம எதை படிச்சோமோ ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணலன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிரயோஜனம் கிடையாது இல்லையா? நம்ம சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கலோக்கியல சொல்லுவாங்க ஒரு இது மாதிரி, நம்ம குதிரையை வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு அங்க கொண்டு போகலாம், அது குடிக்க வேண்டியது யாரு? குதிரை தான் இல்லையா? அதே மாதிரி நம்ம வந்து படிக்கணும்னு சொல்லும்போது நம்ம புக்கு கையில் வச்சு ஜஸ்ட் அப்படியே கதை புக் மாதிரி படிச்சோம்னா நம்ம மனதில் ஏறுமா? கிடையாது. நம்ம தான் உண்மையாக அதை புரிந்து கொண்டு படித்து அதை பின்பற்றணும். ஸோ நமக்கு அந்த பின்பற்றக்கூடிய மனப்பான்மையை பொறுத்து தான் நம்ம முன்னேற்றம் நடக்கும். அதனால தான் நம்ம சொல்றோம், இந்த கிளாஸஸ் முடிஞ்ச உடனே நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்ட்டு நீங்க ரிஃப்ளெக்ட் பண்ணணும். அப்புறம் வந்து கிளாஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம அந்த செஷன், இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, முன்னுரை டெக்ஸ்ட் ஒன்று பார்க்க போறோம் அப்படின்ட்டு. ஸோ நம்ம இன்னைக்கு எது வரைக்கும் எடுக்க போறோமோ அதை வந்து பார்க்கணும், என்ன எடுத்தோன்ட்டு. அதே மாதிரி பற்பட்டு இந்த ஸ்லோகம் எல்லாம் பார்த்துட்டு அடுத்த வாரத்துக்கு வர கிளாஸுக்கு ப்ரிப்பேராக வரும்போது நம்ம மனசுல வந்து டவுட்ஸ் வரலாம், இல்லை வந்து பல விதமான நமக்கு ஐடியாஸ் தோணலாம், அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ நம்ம இதெல்லாம் படிக்கிறோம், புரிஞ்சுக்கிட்டு நம்ம படிக்கிறோம். படிக்கும்போது என்ன ஆகுது, நம்ம அதோடைய நற்பண்புகளை புரிந்து கொண்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அதை பின்பற்ற ஆரம்பிப்போம். ஸோ அது ஒரு முக்கியமான அம்சம். படித்து பின்பற்ற வேண்டியது வந்து அவரவருடைய மனப்பான்மையை பொறுத்திருக்கிறது. பின்பற்ற ஒரு பரிபூர்ண கோசாமியாக வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? படித்ததை பின்பற்ற வேண்டும். அதுதான் இங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி, கோ என்றால் என்ன? புலன்கள். சாமி என்றால் எஜமானார். புலன்களும் மனதையும் கட்டுப்படுத்தும் கோசாமி. அது நம்ம பார்த்தோம். புலன்களை கட்டுப்படுத்துவர் தான் கோசாமி என்பவர். வைஷ்ணவர்கள் பொதுவாக கோசாமிகள் அழைக்கப்படுகிறார்கள். ஆனா பாத்தீங்கன்னா பிருந்தாவனம் அந்த மாதிரி நார்த் இந்தியா செல்வங்களா அவங்களுடைய குடும்ப பேரு இல்லை பட்ட பேர் வந்து கோசாமி அப்படின்றாங்க. ஸோ கோசாமி அப்படின்னு சொன்னா அவர் உடனே இந்த இதுல இருக்க மாட்டார். அது அவருக்கு அந்த பண்பு இருக்கணும்னு கிடையாது. கோசாமினா புலன்களை கட்டுப்படுத்தக்கூடிய நிலை அவர் எய்தினார் தான் உண்மையான கோசாமி என்பவர் இல்லையா? நம்ம இதுல பார்த்துருப்பீங்க, என்னது ஒரு நித்யானந்த வம்சம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சரி, நான் நித்யானந்த வம்சத்துல நித்யானந்தருடைய வம்சத்துல வந்தா மட்டும் பார்த்தா அந்த குணம் இருக்கும் இல்லையா? அப்படி இல்லைன்னா அந்த வம்சத்துல வந்துருக்கலாம்ப்பா, ஆனா உனக்கு அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இல்லைன்னா நாட் அ பிராமணா. நம்ம இஸ்கான் இயக்கத்துல கிளியரா தெரியும், ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து உயர்ந்த பிராமண நிலையில் வைஷ்ணவர்களா இருக்காங்க.
ஏன்னா பிறப்பினால அவர்கள் வந்து பிராமணர்களா வைஷ்ணவர்களா இல்லை. எப்படி அவர்களுடைய இது நடத்தையினால அவர்கள் அந்த நிலைக்கு வந்திருக்க, உயர்ந்த நிலைக்கு. நம்மளது நிறைய பேர் வந்து பிராமண குலத்தில் பிறந்திருக்கலாம், ஆனால் அவர்கள் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இல்லைன்னா அவங்க பிராமணர் கிடையாது, துஜபந்து இல்லையா? அது நம்ம வேற பார்க்கிறோம். ஸோ அதனால நம்ம வந்து இந்த உணவு கிருஷ்ணனும் முன்னேறிடும் என்றால் நாம் எல்லாம் கோசாமிகளாக திகழ வேண்டும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி கோசாமியாகி பின்னர் பகவான் தூய பக்தராக மாறுவதன் மூலம் வாழ்க்கையில் மிக உயர்ந்த வெற்றியை அடைய ஸ்ரீல கோசாமியால் வழங்கப்பட்ட உபதேச அமிர்தம் எனப்படும் அறிவுரை பொருளை நாம் பின்பற்ற வேண்டும். பக்திரச அமிர்த சிந்து. அதே மாதிரி நம்ம இதை தவிர உபதேச புக்ஸ் நிறைய அமைச்சிருக்காரு. அமிர்தமே புதிய பக்தர்களுக்கான முதல் அறிவுரையாகும். இந்த அறிவுரைகள் மிகவும் கண்டிப்பாக பின்பற்றவும். You have to definitely follow this. Mandatorily follow this. உபதேச அமிர்தம் என்ன கூறுகிறதோ அதை நாம் வந்து இந்த பக்தியில் நாம் முன்னேற வேண்டும் என்றால் நாம் பின்பற்ற வேண்டும், கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றோம். ஓகே, அப்பொழுது பின்பற்றின வந்து கண்டிப்பாக வெற்றி இது நம்ம வந்து மனம் அங்கே ஸ்கேட்டரை எப்படி நம்ம முன்னேறணுமே தெரியாம போகுது. ஸோ அதற்கு நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஒரு வறுமுறைக்குள் நம்மளுடைய செயல்களை நடத்தி நம்ம எப்படி வந்து பக்தியில் முன்னேறி வாழ்க்கையை வெற்றி அடைய முடியும் அப்படின்ட்டு நம்ம இந்த உபதேச அமிர்தம் பார்ப்போம். ஓகே, ஸோ நம்ம இன்னைக்கு இந்த ப்ரீஃபேஸ் முடிச்சிருக்கோம், முன்னுரை. நம்ம அடுத்த செஷன்ல இருந்து நம்ம டெக்ஸ்ட் 1 முதல் டெக்ஸ்ட் பற்றி பார்க்கலாம். ஸோ நீங்க எல்லாரும் இந்த இதை படிச்சுட்டு வாங்க, இந்த டெக்ஸ்ட் இந்த ப்ரீஃபேஸ் எல்லாம் படிச்சுட்டு வாங்க, முதல் டெக்ஸ்ட் படிச்சுட்டு வாங்க. நம்ம வந்து அடுத்த செஷன்ல பற்றி ஃபர்தரா டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, இன்னைக்கு ஏதாச்சும் நீங்க நம்ம கிளாஸ் எடுத்ததுல ஏதாச்சும் டவுட் இருக்கா, இல்லை வேற ஏதாச்சும் டவுட் இருந்தா நம்ம இப்போ பேசலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாச்சும் டவுட் இருக்கா? எல்லாரும் கண்டிப்பா சொல்லுங்க. இந்த சீன்ல இருக்கிறதுக்கு ஏதோ விளக்கம் சொன்னீங்க, எனக்கு மறந்து போச்சு பிரபுஜி. இது வந்து இந்த இவங்க சவுனிக்க ரிஷிகள், இவங்கெல்லாம் 1000 ரிஷிகள் வந்து 1000 வருஷம் வந்து யாகம் பண்றாங்க. அந்த யாகம் பண்ணும்போது சூத கோசாமி வந்து அவர்களுக்கு எடுத்துரைக்கிறார் எதை பத்தி, பாகவதத்தை. இவர்கள் வந்து இவர்கள் கேட்கிறாங்க மனித குலத்துக்கு எது நன்கு, 6 கொஸ்டின்ஸ் கேட்கிறாங்க. ஸோ வந்து மனித குலத்துக்கு எது இம்பார்ட்டன்ட், எது நன்மை தரும், அதே மாதிரி வந்து இந்த நாரத ரிஷியோட இதை பற்றி இதெல்லாம் 6 கேள்வி இருக்கு, பாகவத்தில் படிப்பீங்க அதெல்லாம். அதை கேட்கும்போது சூதசாமி வந்து அவர்களுக்கெல்லாம் எடுத்துரைக்கிறார். இவர்கள் எல்லாம் இங்க எதுக்க கூடியிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா வந்து இந்த மனித குலத்துக்கு நல்லது வர, இந்த நம்ம கலியுகம் ஆரம்பித்து விட்டு இல்லையா, மனித குலத்துக்கு எப்படி நன்மை வரக்கூடிய என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த கேள்வியை கேட்டு தெரிஞ்சு கொண்டு அதற்காக யாகம் செய்யறதுக்கு இவங்க எல்லாம் புரியுது. இது வந்து சூத்த கோசாமி, சவுனிக்க ரிஷி எல்லாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் பாகவதம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணுங்க, உங்களுக்கு இன்னும் புரியும். பாகவதம் காலையில் 5:30 பாகவதம் நான் டெய்லி அட்டென்ட் பண்றேன் பிரபுஜி, நான் டெய்லி காலையில் அட்டென்ட் பண்றேன். வெரி குட், வெரி குட். அதுவும் இருக்கு. அப்புறம் 6 மணிக்கு இவருதும் இருக்கு தமிழ்லன்னா, இவங்களது தர்ணேஸ்வரி மாதாஜி இருக்கு. அப்புறம் 8 மணிக்கு இங்கிலீஷ்ல வேணும்னா நாமன சாஸ்திர பூஜை இதுவும் இருக்கு. எது வேணா தர்ணேஸ்வரி மாதாஜி கிளாஸ் தான் நான் அட்டென்ட் பண்றேன். சொல்லுங்க மாதாஜி. இந்த ஃபர்ஸ்ட் டெக்ஸ்ட் படிச்சு சொன்னீங்களா, அது லிங்க் அனுப்புவீங்களா? புக் படிக்கணுமா? புக்ல படிச்ச போது மாதாஜி
புக்ல என்ன படிக்கணும். புக்கு பிரபுஜி? உபதேசாமிர்தம் உங்ககிட்ட இருக்கா மாதாஜி? இல்ல பிரபுஜி, நான் இப்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்து. அப்படியா? இல்ல. சரி, நோ ப்ராப்ளம். அது வந்து அந்த லிங்க் அனுப்புற வாங்குறதுக்கு ரேவதி மாதாஜி, நம்ம இந்த லெவல் 3 புக்ஸ் நான் வாங்குறதுக்கு லிங்க் அனுப்பிச்சிருங்க. ஓகே. அப்ப நீங்க இதுவரை இப்போ நீங்க நெக்ஸ்ட் வீக் ப்ரிப்பேர் பண்றதுக்கு இங்கிலீஷ்ல இருக்கு மாதாஜி. நீங்க என்ன பண்ணலாம்னா நான் உங்களுக்கு அது காமிக்கிறேன். நீங்க அது மாதிரி பண்ணுங்க. இங்கிலீஷ்ல நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். எப்படி பாருங்க. இல்ல தெரியாது பிரபுஜி. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்ப நான் உங்களுக்கு நீங்க பாருங்க, உங்களுக்கு காமிச்சு தரேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி வீக்லி ட்வைஸ் எடுக்க முடியாதா பிரபுஜி இந்த கிளாஸ்? சொல்றேன் மாத்த. நீங்க அன்னைக்கு சொல்லிருக்கீங்க. நம்ம எப்படி உங்களுக்கு டைம் ஷெட்யூலா? இல்ல பாக்குறேன், நான் என்ன பண்ண முடியும் பாக்குறேன் மாதாஜி. ஓகே, டோன்ட் வரி. நான் என்ன பண்ண முடியும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன் ஸ்கிரீன் மாத்த. எப்படி பண்ணணும், எப்படி பார்க்கணும்னு சொல்றேன் உங்களுக்கு. ஹரே ஓகே. தெரியுது இல்லையா? போயிட்டு இங்க இதுல வந்து உங்க ப்ரௌசர் இல்லையா, இந்த ப்ரௌசர்ல நீங்க வந்து இந்த மாதிரி வந்து ஆரம்பிச்சு இதுல வந்து மேல வேதா பேஸ் அப்படின்னு டைப் பண்ணு. VEDABASE வேதா பேஸ் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஓகே. பிரபுபாதர் எல்லா புக்ஸும் இதுல இருக்கு. இதுல போய் நீங்க இந்த 4வது புக் பார்த்தீங்கன்னா நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு. இதுதான் உபதேசாமிர்தா, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ட்டு. இதை கிளிக் பண்ணீங்கன்னா இங்கிலீஷ்ல வரும். நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 3 டாட் இருக்கா, தெரியுதா? இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா கீழே டிரான்ஸ்லேட்னு இருக்கும். டிரான்ஸ்லேட் போட்டு இங்க தமிழ் அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா தமிழ வரும். ஓகே. ஓகே பிரபுஜி, இவ்வளவு பண்ண தெரியணும் செல்ல. பசங்க இருந்தாங்கன்னா கேட்டாங்க காமிச்சிருவாங்க. வேதா பேஸ் இதோட பேர் வேதா பேஸ். இங்க இதுவும் வேணா ரேவதி மாதாஜி ஒண்ணு உங்களுக்கு போட்டு வேதா பேஸ் லிங்க். நீங்க பெஸ்ட் என்ன போய் இது பண்ணா இந்த பேஸ் வந்து. ஓகே. நீங்க ஆனா புக் வாங்குறது தான் பெட்டர். ஏன்னா புக் வாங்கும்போது உங்களுக்கு கிளியர். ஏன்னா இதுல வந்து கொஞ்சம் டிரான்ஸ்லேஷன் எல்லாம் சரியா இருக்காது. இல்ல இந்த டிரான்ஸ்லேட் உள்ள போய் எல்லாம் எடுத்து படிக்க முடியாது. அதனால புக் வாங்கிக்கிறேன். அதுதான் பெட்டர். இது வந்து இப்போ நீங்க போய் அடுத்த கிளாஸ்க்கு வச்சுக்கோங்க அது வர வரைக்கும். ஆனா வந்து இப்போ டைம் பீங் இப்படி பண்ணலாம். வேதா பேஸ் போய் நீங்க இங்கிலீஷ்ல இருக்கும், நீங்க அதை டிரான்ஸ்லேட் பண்ணலாம். டிரான்ஸ்லேஷனா சில டைம் பக்காவா இருக்காது, அதான் சின்ன ப்ராப்ளம். ஆனா இப்போ நீங்க மேனேஜ் பண்ணிக்கலாம் ப்ராப்ளம். தமிழ்லயே இருக்கு பிரபுஜி புக்கு. தமிழ்ல வந்து PDF டவுன்லோட் பண்ணும். இல்ல பிரபுஜி, இப்ப நீங்க சொன்ன பிறகு நான் அப்படியே கூகுள்ல செக் பண்ணேன், தமிழ்லயே அப்படியே வந்தது எனக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. பெஸ்ட் கையில ஒரு புக் வச்சிருக்கிறது ஆல்வேஸ் பெட்டர். எஸ் பிரபுஜி, பட் அங்க டெம்பிள்ல வந்து ஸ்டாக் இல்லையா பிரபுஜி புக்கு? நான் 15 days மேல ஆர்டர் போட்டு இன்னும் வரல பிரபுஜி. அப்படியா? ஆமா. அப்படியா? என்ன புக் பிரபு? L3 அப்படியே அந்த செட் ஆர்டர் போட்ட பிரபுஜி. L3க்கு உண்டான நம்ம கிளாஸ் L3க்கு அந்த லிங்க்ல கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அது ஃபுல்லா ஆர்டர் போட்டேன். 15 days மேல ஆகுது. அங்க டெம்பிள்ல ஸ்டாக் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. நெக்ஸ்ட் மந்த் எண்டுக்குள்ளதான் வரும். பத்மா மாதா ஏப்ரல் எண்டுக்குள்ளதான் வரும்ன்றாங்களா? ஆமா பத்மராஜ மாதாஜி. ஓகே. நானும் செக் பண்ண, நானும் அவங்க தான் சொன்னாங்க. ஹரே கிருஷ்ணா. நானும் ஓகே. ஓகே. வேற டவுட்ஸ் இல்லைன்னா நம்ம இன்னைக்கு இதோட நான் க்ளோசிங் ப்ரேயர் சொல்லிக்கிறேன். कृपा सिन्धुदेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णववृंद की जय. श्रीला प्रभुपाद की जय.
Ramacharya Haridas Thakur ki jai. All gurus assembled devotees. Hare Krishna. Hare Krishna. எல்லாரும் வந்து ஹரே கிருஷ்ண பிரபுஜி, Hare Krishna, Prabhuji. மாதாஜி. Hare Krishna, Prabhu. Hare Krishna Prabhuji.